இந்த ஃபுட்டை மீனுக்கு போடுறதுக்கு பதில் குப்பை தொட்டியில தூக்கி போடுறது தான் நல்லது. அதையும் மீறி உங்க மீனுக்கு போட்டீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் உங்க மீனோட நிலைமை இப்படிதான் இருக்கும். அப்படி என்னதான் அந்த ஃபுட்ல இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரு மண்ணாங்கட்டியுமே கிடையாது. புரோட்டீன் இல்ல, ஃபேட் இல்ல, ஃபைபர் இல்ல, வேற எந்த இலவுமே அந்த ஃபுட்ல கிடையாது. அப்புறம் எதுக்கு மார்க்கெட்ல இந்த ஃபுட் விக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே பிசினஸ் தான். Why, Dada, why? This is business. This is my sweat. I know, but I did business. ஃபிஷ் ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்ல அதிகமா சேல் ஆகுறது 50% லோ பிரைஸ் ஃபுட் மட்டும் தான். அதுலயே மெயினா பாத்தீங்கன்னா இந்த ரெட் அண்ட் கிரீன் மிக்ஸ்டு பெல்லட்ஸ் குவாண்டிட்டி அதிகமா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பிரைஸும் ரொம்ப கம்மியாவே கிடைக்கும். இந்த ஃபுட்டை நிறைய பேர் வாங்குறதுனால தான் மார்க்கெட்ல வேற வேற பிராண்ட்ல இருந்து இந்த மாதிரியான ஃபுட் நிறைய வந்துகிட்டே இருக்கு. நீங்க எப்போ இந்த ஃபுட்டை வாங்குறத ஸ்டாப் பண்றீங்களோ அப்போதான் மார்க்கெட்ல இந்த ஃபுட் வராம கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் ஆகும். மீன் வளர்க்குறவங்க கண்டிப்பா இந்த மாதிரி ஃபுட்டை யூஸ் பண்ணிருப்பாங்க. நீங்க யூஸ் பண்ணிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நானும் ஆரம்பத்துல இந்த மாதிரியான ஃபுட்டை யூஸ் பண்ணியிருந்தேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீன் வளர்க்குறாங்க இந்த ஃபுட்டை யூஸ் பண்றாங்கன்னா தயவு செஞ்சு இந்த ஃபுட்டை அவங்க யூஸ் பண்ணாம குப்பை தொட்டியில தூக்கி போட்டுட்டு வேற நல்ல ஃபுட்டை வாங்க சொல்லுங்க.